love birds, love birds, love birds. வீட்டில் வளர்க்கப்படும் பறவைகளில் லவ் பேர்ட்ஸ் தனி இடம் உண்டு. கொஞ்சம் இடம் இருந்தாலும் போதும். சின்ன கூண்டு வைத்து அதில் 2 ஜோடி பறவைகள் வரை வளர்க்கலாம். கீச் கீச் சத்தம் கேட்டாலே மனதில் மகிழ்ச்சி குடியேறும். இந்த பறவைகளை வளர்ப்பது தனி கலை. அவற்றை குழந்தைகள் போல பராமரித்தால் நம் கைகளில் வந்து விளையாடும். இந்த பறவை கூட்டினை வீட்டின் மூலையில் கட்டி தொங்கவிட வேண்டும். கூண்டில் 2 சிறிய பானைகளை கட்டிவிடுவது அவை முட்டை வைத்து அடைகாக்க வசதியாக இருக்கும். அவை ஊஞ்சல் விளையாட ஒரு கட்டை வைப்பது அவசியம். அப்புறம் தீனி வைக்க ஒரு கிண்ணம், தண்ணீர் பாத்திரம் வைப்பது அவசியம். தண்ணீர் பாத்திரம் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். இல்லையெனில் பறவைகள் அதில் விழுந்து வெளியேற முடியாமல் தவிக்கும். லவ் பேர்ட்ஸ் பறவைகள் தினை விரும்பி சாப்பிடும். அப்புறம் சீமை பொன்னாங்கண்ணி கீரை, பசலை கீரை கொடுக்கலாம். முட்டைக்கோஸ், விதை நீக்கிய ஆப்பிள், புரோக்கோலி போன்றவைகளை உணவாக தரலாம். கூண்டிற்குள் நியூஸ் பேப்பர் விரித்து வைக்க வேண்டும். அவை கழிவுகளை அகற்ற எளிதாக இருக்கும். தினமும் தண்ணீர் வைக்க வேண்டும். அதில் வைட்டமின் பி மாத்திரைகள் கலந்து வைத்தால் பறவைகளுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும். பறவைகளின் தீனிக்கு எறும்பு வருவது வாடிக்கை. இது பறவைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். முட்டை போடும் பருவத்தில் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குஞ்சு பொரித்த நேரத்தில் எறும்புகளிடமிருந்து அவற்றை பாதுகாப்பது அவசியம். எனவே கூண்டை சுற்றி எறும்பு கொல்லி சாக்பீஸ்களை பூசுவது பாதுகாப்பானது. லவ் பேர்ட்ஸ் அடிக்கடி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். எனவே எளிதில் குடும்பம் பெருகுவதோடு நம் மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும்.